ओके स्टूडेंट्स फर्स्ट ऑर्डर अंड हायर डिग्री वो मत और नाल टाइप इक्वेशन सॉल्वेबल पी एक्स वाई क्लैरिटी इक्वेशन राइटा और रिकरेंस इक्वेशन वन बाय वन नम्बर सम पापम फर्स्ट टाइप इक्वेशन सॉल्वेबल फॉर पी फर्स्ट ना पाकपो इक्वेशन रेटा इन फर्स्ट ऑर्डर हायर डिग्री इक्वेशन सॉल्वेबल फॉर पी रेटा इप्डी वर्चा एपी सर पड़नों इतना सर कुलर की शार्ट संभवना रोम सिंपल पी ईक्वल डीएडिक्स पी ईक्वल डीएडिक्स अगर मेन आर्ट पोल मॉडल पी ईक्वल को डीएडिक्स को सूत्रता वे मुझे अब वो फाइनल अंसर एपी वरना रेटा इक्वेशन सॉल्वेबल पीना अब क्वेश्चन क्वेश्चन एपड़ी अब पा फॉर्म फर्स्ट सुल्वान फॉर्म अब इंडिकेशन पी नॉट इंट डीएक्स प्लस पी वन इंट डीएक्स एन माइनस वन सो अब रेडी सैन प्लस एक्सेट्रा पी एन ईक्वल जीरो इतपोल संबंधी पी ईक्वल को डीएक्स को वह आंसर सोल्यूशन एपी अब पाती एफ वन आफ एक्स कमा वाई कमा सी इंट एफ टू आफ एक्स कमा वाई कमा सी पॉइंट ईक्वल एफ एन आफ एक्स कमा वाई कमा सी सो और आंसर रेटा सालव पीना ईक्वेशन पीयो वाले मत एक्स वो सम डाउट क्लियर सो सालव फॉर पी अब कुछ ईक्वेशन फैक्ट एक्स पड़े एलिए फैक्ट एक्स पड़ता है फैक्ट एक्स पड़े पी ईक्वल कुछ डीएक्स को रेटा और सबमा होटा अच्छे और तेवान ईडिया कैच क्वेश्चन क्वेश्चनना सॉल्व पी स्क्वायर माइनस नाइन पी ईक्वल टू एटीन ईक्वल टू जीरो पी स्क्वायर नाइन पी प्लस एटीन रोम सिंपलान विषय सो अब ईक्वेशन पीलिया पी सॉल्व पड़ो अब फैक्ट्रेस पड़ेंगे मटल अपना एटीन वर्ण आड पड़ा माइनस नाइन वर्ण अी माइनस थ्री पी माइनस सिक्स ईक्वल टू जीरो माइनस थ्री इंटू माइनस सिक्स प्लस एटीन माइनस थ्री माइनस सिक्स माइनस नाइन ओकेवा करेक्टा सर अब पी माइनस थ्री ईक्वल जीरो पी ईक्वल टू थ्री पीओ वाले डीएक्स ईक्वल टू थ्री रेटा अब वेरियबल अब कड़सिया अब निकल रेटा अब डिवाई इंटू थ्री इंटू डीएक्स इंटग्रिटी ऑन द बोथ साइड अब इंटर पड़ा वैन वो इंटर पड़ा थ्री एक्सन वोटा ईक्वल कॉन्स्टेंट सी इला सी वाला वोचिक्ला प्लस सी अब वै माइनस थ्री एक्स माइनस सी ईक्वल जीरो एफ आफ एफ आफ टू अल ईक्वेशन पी माइनस सिक्स ईक्वल जीरो अब पीन डीएक्स ईक्वल सिक्स अब डिवाई ईक्वल सिक्स इंटू डीएक्स इंटग्रिटी ऑन द बोथ साइड वाई सिक्स एक्स प्लस सी देन वाई माइनस सिक्स एक्स माइनस सी ईक्वल जीरो इधर इक्वेशन अलना सो अब रिक्वायर्ड इक्वेशन रिक्वायर्ड सॉल्यूशन सिंपला अब इत मॉडल रोम सिंपला अलग आटोल वाई माइनस थ्री एक्स माइनस सी इधर टीआरपी कैट क्वेश्चन सिक्स एक्स माइनस सी ईक्वल टू जीरो अब इक्वेशन सॉल्वेबल फॉर पीना मटा पड़नोंटा डाँ कम समूह एपी पड़ोद और ईडिया को सर वो क्वेश्चन वो उसे नरिया डिफ्रंटान कोशिन्स बट इत मॉडल पर मटी उ एपड़ी कटालों
இந்த டைப் தான் வரும். ஓகேவா? இதே மாதிரி சம் வந்து பியூ லொகேஷன் வந்து என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஃபேக்டரைஸ் பண்ணுறீங்க. ஃபேக்டரைஸ் பண்ணிவிட்டு அந்த பியோட வேல்யூ என்ன கொடுக்குறீங்க, டிஏபிடிக்ஸ் கொடுக்குறீங்க. ஸோ ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்துடும். ஓகேவா? சரி. இப்போ டைப் டூ, டைப் டூ வந்து ஈக்வேஷன் சால்வர் ஃபார் ஒய். ரைட்டா? ஈக்வேஷன் சால்வர் ஃபார் ஒய். ஸோ இது எப்படி போடணும்? ஓகேவா? இதுக்கு என்ன ஸ்டெப்பு? ஃபஸ்ட்டு இதோடய ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு ஐடியாஸ் கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு அதோடைய ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஃபார்ம், இந்த ஃபார்ம் தான் இருக்கும். என்ன ஃபார்ம்னு, எஃப் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் கமா பி. இதில் வந்து எக்ஸு சால்வ் பண்ணுறதா, இல்லை ஒய் சால்வ் பண்ணுறதா, இல்லை பி சால்வ் பண்ணுறதா, இதாகவும் டைப்பு கணக்கு. ஓகேவா? சரி. இப்போ பி சால்வ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது நான் சால்வ் பண்ண ஒய் சால்வ் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒய் சால்வ் பண்ணுற போல் இருந்துச்சுன்னா டிஃபென்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸு, இதுதான் குழு. எக்ஸு சால்வ் பண்ணுற போல் இருந்துச்சுன்னா டிஃபென்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு ஒய். இது ரெண்டுத்தையும் நெஞ்சால் வேலையை முடிச்சிடும். டைப் டூ டைப் த்ரீயும் முடிச்சிடலாம். என்ன சார் புரியல சார்? எக்ஸு சால்வ் பண்ணுற போல் இருந்துச்சுன்னா டிஃபென்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு ஒய். ஒய் சால்வ் பண்ணுற போல் இருந்துச்சுன்னா டிஃபென்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ். இப்போ ஒய் சால்வ் பண்ணுறது போல் இருந்துச்சுன்னா இந்த கணக்கு என்ன பண்ணுவோம், டிஃபரென்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ் இந்த டைப்பு போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. போடலாமா? ரைட். இதோடய ஈக்குவேஷன் எப்படி வரும், ஃபைனலாக ஈக்குவேஷன் எப்படி வரும்னா, அது எலிமினேட் ஆகிடும். எலிமினேட் ஆகிடுச்சுன்னா ஈக்குவேஷனுடைய ஃபார்ம் எப்படி வரும்னா, எஃப் ஆஃப் எக்ஸ் கமா பி கமா சி. இந்த ஒய் தான் சால்வ் பண்ணிட்டோம், இப்படி வரும். இதுதான் சொல்யூஷன். ரைட்டா? சரி. ஒரு சம் எடுத்து போட்டுனா ஒரே ஐடியா கிடச்சிடும் நினைக்கிறேன். பண்ணலாம். இப்போ ஈக்குவேஷன் சால்வ் பண்ணது ஒய். ஒய் என்ன சொன்னேன், டிஃபரன்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ். பி மாடல்லாம் சொன்னேன், பி ஈக்குன்றது என்ன சொன்னேன், பி ஈக்குவல் டு டிவை பை டி எக்ஸ். ஈக்குவேஷன் சால்வ் பண்ணி ஒய்னு என்னது, அந்த ஈக்குவேஷன் டிஃபரன்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸை பொறுத்து பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்துடும். ஓகேவா? சரி. ஒரு சம் எடுப்போம் சைன் டைப்பில். சால்வ். ஓகேவா? சால்வ் ஒய் ஈக்குவல் டு மைனஸ் பி எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் பவர் ஃபோர் பி ஸ்கொயர். ரைட்டா? ஸோ இது இந்த டைப்லன்னா ஈக்குவேஷன் சால்வபிள் ஒய். ரைட்டா? அப்போ ஒய்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன சொன்னோம், ஷார்ட் க்வெஸ்சன் தான் சொன்னேன், டிஃபென்சிபிள் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ் போடுங்க. ஐடியா வந்துடும். எக்ஸ் பொறுத்து டிஃபென்சிவ் பண்ணலாமா? ஒய்யை பண்ணால் டிஏ பை டிஎக்ஸ். ரைட்டா? ஏன்னா சில பேருக்கு எப்படி போடணும் தெரியாது. சால்வ் ஒய்னா நம்ம ஒரு எக்ஸை பொறுத்து பண்ணுறோம், முடிஞ்சு போச்சு. சால்வ் ஒய்னா எக்ஸை பொறுத்து பண்ணுறோம், எக்ஸ்னா ஒய்யை பொறுத்து பண்ணணும், முடிஞ்சு போச்சு. பி மாடல் வந்துச்சுன்னா பி ஈக்குவல் டிஏ பை டிஎக்ஸ் கொடு, அவ்வளோதான். இப்படி படிச்சுன்னா கணக்கான விருதுன்னு கணக்கு போட்டுடலாம். ரைட்டா? சரி. ஒரு ஐடியா செஞ்சுக்கிறோம். இப்போ எக்ஸை பொறுத்து பண்ணும்போது ரைட்டு, இதை பண்ணும்போது மைனஸ் பி. ரைட்டா? நெக்ஸ்ட் இதை பொறுத்து பண்ணும்போது என்னது, இது ஈவின் டு மீ மெத்தடு வந்துருச்சு. பிஎக்ஸ் பண்ணும்போது என்னென்னா மல்டிபிளேஷன் மெத்தடு. ரைட்டா? பி வச்சுன்னு எக்ஸப் பண்ணால் ஒன்று, இப்போ ரீசம் போது எக்ஸை வச்சுன்னு பிஏ பண்ணால் டிபி பை டிஎக்ஸ். ஓகேவா? சரி. அதேபோல் இதுவும் ஈவி மெத்தடு. ரைட்டா? எக்ஸ் பவர் ஃபோர் வச்சுன்னு பி ஸ்கொயர் பண்ணால் டூ பி இன்ட்டு டிபி பை டிஎக்ஸ் ப்ளஸ் பி ஸ்கொயர் வச்சுன்னு எக்ஸ் பவர் ஃபோர் பண்ணால் ஃபோர் எக்ஸு கியூ. ரைட்டா? ஸோ இதே போல் ரொம்ப எடுத்தாலாம் கொடுக்க மாட்டாங்க, பட் கொஞ்சம் ஒரு பெரிய சம் போட்டோம்னா ஒரு இன்னும் தெளிவாக ஒரு ஐடியா வரும். அதுக்காக தான் போடுறேன். இப்போ டிஏபி டிஎக்ஸ்னு என்ன சொன்ன தெரியும் உங்களுக்கு, பின்னு தெரியும் இல்லையா? சரி. மைனஸ் உள்ள எடுத்துருப்போங்க மைனஸ் பி. இது மைனஸ் உள்ள எடுத்து போனீங்கன்னா மைனஸ் எக்ஸுன்ட்டு டிபி பை டிஎக்ஸ். இது உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன வரும், டூ எக்ஸ் பவர் ஃபோர் பி இன்ட்டு டிபி பை டிஎக்ஸ் ப்ளஸ் இதுனாது பி ஸ்கொயர் இல்லையா, பி ஸ்கொயர் இன்ட்டு ஃபோர் எக்ஸ் கியூப். ஓகே. இந்த மைனஸ் பி தானே வச்சுனாடா ப்ளஸ் பி ஆகிடும். அப்போ பி ப்ளஸ் பி வேலை டூ பி, எல்லாம் ஒரே பக்கம் விட்டு வந்துருங்க. டூ பி இந்த மைனஸ் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் எக்ஸ் இன்ட்டு
dp/dx எல்லாமே என்னது ஃபேக்டரைஸ் தான் உண்பாடாதீங்க dp/dx அடுத்தது இது என்ன இருக்குது ப்ளஸ் என்ன வச்சுனா மைனஸ் இது ப்ளஸ் எல்லாமே என்ன ஆகிடும் ஈக்குவல் தான் எடுத்து வரும் ஓகேவா ஸோ ஈக்குவல்டுக்கு இன்னொன்று எடுத்துகிட்டு வரும் இது மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு இந்த மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு ப்ளஸ் இது என்ன இருக்குது ப்ளஸ் தானே வச்சுனா மைனஸ் ஆகிடும் மைனஸ் 2x^4 இன்ட்டு பி இன்ட்டு dp/dx அதில் மைனஸ் 4 p² x³ x^4 ரைட்டு ஈக்குவல் டு 0 ஓகேவா சரி இப்போ நம்ம இதை ஃபேக்டரைஸ் பண்ணுவோம் ஃபேக்டரைஸ் பண்ணோம் இப்போ ரெண்டு இதுலேயும் எது காமனாக இருக்குது ரெண்டு இதில் எது காமனாக இருக்கலாம் ஒன்று தான் இருக்கு இல்லையா அப்போ ஒன்று எடுத்துட்டால் 2p+x இன்ட்டு dp/dx ஓகே இது ரெண்டுத்துல எது காமனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 2 இங்கே 4 அப்போ 2 எடுக்கலாம் ரைட்டா ஸோ நமக்கு 2 எடுக்கலாம் x^4 x³ ரெண்டுத்துலேயும் வெறும் காமனாக இருக்குது x³ இருக்குது காமனாக எடுக்கலாம் இங்கே p இருக்குது இங்கே p² இருக்குது அப்போ p-ஐ காமன் எடுக்கலாம் காமன் எடுத்துட்டால் மைனஸ் 2 எடுத்துட்டோம் x^4 x³ எடுத்துட்டோம் அப்போ வெறிய x மட்டும் இருக்கும் p எடுத்துட்டோம் இன்ட்டு இது இன்னும் அப்படியே டைஸ்ட் ஸ்டெப் அப்படியே வரும் எக்ஸ் இன்ட்டு dp/dx ரைட்டா இது அப்படியே நம்ம காமன் எடுத்துட்டால் 2 அப்படியே காமன் எடுத்துட்டா 2p வரும் நீங்கள் மட்டில் பண்ணி போகிறீங்க அந்த ஸ்டெப் கரெக்டாக வந்துருக்கும் இது அப்படியே மட்டில் பண்ணி போட்டிங்கன்னா ஸ்டெப் இருக்கும் ஃபேக்டரைசேஷன் தான் அப்போ இங்கே என்ன இருக்குது எக்ஸ் இன்ட்டு dp/dx ப்ளஸ் 2p இருக்குது இங்கே இருக்குது எக்ஸ் இன்ட்டு dp/dx ப்ளஸ் 2p இருக்குது ரெண்டு இதுலையுமே என்ன இருக்குது ஒன்றும் இல்லை இது ரெண்டு ஃபேக்டரைஸ் பண்ணுறோம் இது ரெண்டு ஃபேக்ட் இது ரெண்டு இதுலேயும் காமன் பண்ணுறது ஃபேக்டரைஸ் பார்த்துட்டு அப்போ காமனாக எடுத்து எடுத்துக்கணும் என்னது 2p+x(dp/dx) ஸோ ரெமனிங் பார்ட் என்ன இருக்குது 1-2xq(p=0) ஸோ இது ஜீரோவாக இருக்கணும் இல்லை இது ஜீரோவாக இருக்கணும் ரைட்டா ரெண்டு கேஸ் இதில் வந்து இது இப்போ ஜீரோ இருக்கான் ஃபஸ்ட்டு பார்ப்போம் 1-2xq(p=0) ஸோ மைனஸ் தான் வச்சு ஆகிடும் ப்ளஸ் ஆகிடும் 2xq(p=1) ஸோ p=1/2xq(p)ன்றது சான்ஸ் இல்லை இட்ஸ் நாட் பாசிபிள் ரைட்டா கான்ஸ்டன்ட் வேல்யூ வராது நம்ம இன்டர்ல் பண்ணுற போல இருக்குது இது வாய்ப்பே கிடையாது ரைட்டா அப்போ இந்த ஆன்சர்த்துக்கு வரத்துக்கு நோ சான்ஸ் இது சிங்குலர் சொல்யூஷன் ரைட்டா இட் இஸ் நாட் பாசிபிள் ரைட்டா அப்படி சொல்கிறோம் இது எலிமினேட்டிங் இந்த வேரியபிள் இது நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை ரைட்டா pன்றது உங்களுக்கு இது 2 1/1/2xq இட் இஸ் நாட் பாசிபிள் ஏன்னா dp/dx என்ற டைப்பில் வந்தால் தான் நம்மளுக்கு இன்டெகிரேட்டிங் பண்ண முடியும் ஸோ dx வேலையோ dp-யோட வேலையோ இதில் எதுவுமே வரல அப்போ இது சால்வ் பண்ண சும்மா ஷார்ட்கட் சொல்கிறேன் சால்வ் பண்ண முடியாது அப்போ இந்த ஈக்குவேஷன் தான் நம்ம எடுத்துக்கணும் இன்னொரு ஈக்குவேஷன் இருக்குது 2p+x(dp/dx) இதுதான் நம்ம இப்போ சால்வ் பண்ண முடியும் ரைட்டா ஸோ அப்போ தான் வேரியபிள் செப்பரேட் மெத்தட் யூஸ் பண்ண முடியும் அப்போ 2p ப்ளஸ் தான் வச்சுருக்கோம் மைனஸ் x(dp/dx) ரொம்ப டீப்பெல்லாம் சொல்ல தேவையில்ல ஒரு ஐடியா இப்படி இருந்தால் பண்ண முடியாது நம்ம dx/dp இல்லை இன்டர் பண்ண முடியாது சால்வ் பண்ண முடியாது இது வந்து சிங்கிள் சொல்யூஷன் சொல்லுவாங்க டீட்டெயில் அப்புறம் பார்ப்போம் ஸோ இப்போ இந்த இதுதான் உங்களுக்கு சரியான இது மட்டும் தான் சால்வ் பண்ண முடியும் அப்போ என்ன சொன்னால் அசோஷியல் பி இருக்கிற பக்கம் டிபி இருக்கிற பக்கம் பி எடுத்துருப்போங்க எக்ஸ் டிஎக்ஸில் போய் எக்ஸ் எடுத்துருப்போங்க அப்போ என்ன வரும் dx/x மைனஸ் p(1/p)/dp ரைட்டா டூ 2ன்றது எங்கேனா வச்சுக்கலாம் இங்கே வச்சுக்கலாம் சரி அப்போ இன்டகல் பண்ணுறோம் இன்டகல் பண்ணால் தான் இன்டகல் 2 × (1/x)(dx) மைனஸ் (1/p)/dp+c 2 × (1/x) இன்டகல் பண்ணால் வரும் log(x) 1/p இன்டர் பண்ணால் என்ன வரும் log(p) இல்லையா ஸோ மைனஸ் log(p) எல்லாம் நம்ம வச்சுட்டா c(c)ன்றது log(c) ஓ 2 log(x) மைனஸ் வச்சுடும் log(p)=log(c) இது log(n)^n ஒரு மாதிரி n log(m)=log(m)^n அப்போ log(x²)+log(p)=log(c) இப்போ log(m)+log(n) log(m)^(n) சொன்னேன் அப்போ log(x²)=log(c) log(n) கேன்சல் ஆகிடும் அப்போ ஆன்சர் என்னன்னா ஃபைனல் ஆன்சரு x²(p=c) தென் p=c/x²) அப்போ pன்றதுல என்ன இருக்கும் c/x²) சரியான ஆன்சர் ரைட்டா சரி அப்போ அந்த ஈக்குவேஷன் நம்மளை அப்ளை பண்ணலாமா அந்த ஈக்குவேஷனில் இப்போ y=p நம்ம என்ன கொடுக்கலாம்
சிபி எக்ஸ் ஸ்கொயர்ன்றது நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது பாருங்கள், அதை எடுத்து அப்ளை பண்ண வேண்டியது தான். அப்போ மைனஸ் பி, பின்றது சி பை மைனஸ் சிபி எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் பை ஃபோர் இன்ட்டு பி ஸ்கொயர், பி ஸ்கொயர்னால் சி ஸ்கொயர் பை எக்ஸ் ஸ்கொயர். ஏடா எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயரு எக்ஸ் பவர் ஃபோர்னு ஆகிடும். அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் கேன்சல் ஆகிடும். என்ன அது அப்போ சி பை எக்ஸு, இது எக்ஸ் பவர் ஃபோர் எக்ஸ் பவர் ஃபோரும் கேன்சல் ஆகிடும். ப்ளஸ்னா இருக்குது சி ஸ்கொயரு ஈக்குவல் டு ஒய். ஓகேவா? சரி, அப்போ ஃபைனலாக என்ன இருக்குது, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் சி பை எக்ஸ் ப்ளஸ் சி ஸ்கொயர் தான் இருக்குது. இன்னும் இதை சால்வ் பண்ணலாம்னா எக்ஸ்எல் எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம், மட்டிலே பண்ணிக்கலாம். அப்போ ஒய் எக்ஸ் இந்த மைனஸ் சிக்ஸ்னால் ப்ளஸ் சி எக்ஸ் ஈக்குவல் டு எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், எக்ஸ்எல் மட்டிலே பண்ணுறோம். இது எக்ஸ்எல் மட்டிலே போனால் ஒரு ஸ்டெப் ஒன் த்ரீ போட்டால் தான் புரியும் நினைக்கிறேன். எக்ஸ்எல் மட்டிலே பண்ணுங்கள். எக்ஸ்எல் மட்டிலே பண்ணால் என்ன வரும்னா ஒய் எக்ஸ்எல் பண்ணால் ஒய் எக்ஸு, இது எக்ஸ்எல் பண்ணால் எக்ஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ மைனஸ் சி, இது எக்ஸ்எல் பண்ணால் ப்ளஸ்ஸு சி எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும். அப்போ மைனஸ்னால் என்ன எடுத்து வந்துடுங்க, அப்போ ஒய் எக்ஸு இந்த ப்ளஸ் சி எக்ஸ் ஸ்கொயர்னு வச்சுனாடும் மைனஸ் சி எக்ஸ் ஸ்கொயர், இந்த மைனஸ் சி வச்சுனா ப்ளஸ் சி ஈக்குவல் டு ஜீரோ. இவ்வளோ பெரிய குவஷன் கேட்டாலும் போட்டு தான் ஆகணும். ஸோ இதுதான் வந்து சால்வ் ஆகி, இதில் ஆன்சரில் ஒய் எக்ஸ் மைனஸ் சி எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சி ஈக்குவல் ஜீரோ, இதுதான் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர். ரைட்டா? அப்போ இதே போல் சம்பில் சால்வ் பை ஒய்னு வந்துச்சுன்னா டிபெண்ட்ஸ் இது ரெஸ்பெக்ட் எக்ஸ் என்ற கான்செப்ட்டு ஞாபகம் வச்சிங்க, உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்துடும். இப்போ இதே போல் சம்பில் ஒன்று சம் போட்டால் கூட உங்களுக்கு ஒன்று தெளிவு வந்துடும் சால்வ் பை எக்ஸு. ஸோ அப்படி கேட்டுச்சுன்னா டிபெண்ட்ஸில் ரெஸ்பெக்ட் டு என்ன பண்ணோம், ஒய் பண்ணணும். ரைட்டா? அதே போல் ஒரு சம் தரேன், நீங்களே ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள், போட்டு ஆன்சர் வரலாம் என்கிட்ட கேளுங்க. இப்போ என்னென்னா ஈக்வேஷன் இல்லை அதே மட்டும் தான் சால்வல் சால்வல் ஃபார் வே, நான் ஒய் போட்டேன் நீ எக்ஸ் போடுங்க, அதில் ஒரு சம் கொடுக்குறேன். கொஷின் வந்து நான் ஒய் ஈக்குவல் டு டூ பி எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் பி கியூ போட்டேன். அதே மாடல் திரும்பி திரும்பி வீடியோ ஓட்டி பாருங்கள், அப்போ ரெண்டு ஓட்டி பார்த்தீங்கன்னா அது ஐடியாஸ் செஞ்சிடும். ரைட்டு, இப்போ இது என்னென்னா ஈக்குவேஷன் சால்வல் எக்ஸு, அப்போ என்ன பண்ணோம், இந்த ஈக்குவேஷனை டிபெண்ட்ஸில் ரெஸ்பெக்ட் டு சால்வ் எக்ஸ்னால் ஒய்யில் பண்ணணும் இல்லையா? ஸோ ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுறது ஒய்னா எக்ஸை சால்வ் பண்ணால் ஒய்யில் டிஃபரன்ஷியேட் பண்ணணும், ஒய்யை சால்வ் பண்ணால் எக்ஸால் டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இது ரெண்டு தான் உங்களுக்கு முக்கியமான விஷயம் ரைட்டா? ஸோ இதோட ஃபைனல் ஆன்சர் இதை வரதான் செக் பண்ணுங்கள், ஒய் ஈக்குவல் டு டூ சி எக்ஸ் ப்ளஸ் சி கியூ. ரைட்டா? சரி, நிறைய பேர் போட மாட்டீங்க, ஸோ நானே ஒரு வாட்டி ஒரு ஐடியாஸ் கொடுத்துருவேன். இப்போ என்ன குவஷன் இருக்குன்னா ஒய் ஈக்குவல் டு டூ பி எக்ஸு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் பி கியூ, இது என்ன பண்ணுறீங்க டிஃபரன்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸை பொறுத்து. இப்போ எக்ஸ் இருக்கா, சால்வ் எக்ஸ்னா ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியல் பண்ணுங்கள். அப்போ ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியல் பண்ணால் இது ஒய் பொறுத்து டிஃபரன்ஷியல்னா டிஓ பை ஒய்யை பொறுத்து சொன்னேன் எக்ஸா, அப்போ ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியல் பண்ணுறோம். குவஷன் வந்து எக்ஸ்னு ஈக்குவல் டு வரணும், தப்பாக கொடுத்துருக்குங்க. சரி, ரைட், இப்போ வர தான் சொன்னேன் க்ளூ சொல்லிட்டு இல்லையா, ஈக்குவேஷன் சால்வ் பை எக்ஸு. ரைட்டா? அப்போ எக்ஸ்னு வரும் ஆன்சர் தான் வரணும். ரைட்டா? இது ஒரு குவஷன் வரீங்க. இப்போ நம்ம எக்ஸ் சீக்குவல்னு அப்போ சால்வ் பை எக்ஸ்னா எக்ஸ் முன்னாடி வரணும். அப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த ஈக்குவேஷன் இப்படி மாற்றிங்க, அப்போ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்ன சார்னா டூ பி எக்ஸு ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் பி கியூப் ஈக்குவல் டு ஒய்னு இருக்கு இல்லையா? அப்போ டூ பி எக்ஸ் இங்கே வச்சிங்க, டூ பி எக்ஸ் சீக்குவல் டு ஒய், இந்த ப்ளஸ் ஒன்று வச்சுருக்கோம் மைனஸ் ஒய் ஸ்கொயருன்ட்டு பி கியூ. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போ பிஎல் என்ன பண்ணிடலாம், டேட் பண்ணிடலாம். ரைட்டா? அப்போ என்ன வரும்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டூ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இது பிஎல் டேட் பண்ணால் ஒய் பை பி, இதை பிஎல் டேட் பண்ணி போட்டால் பி கியூவில் ஒரு பி போச்சுன்னா ஒய் ஸ்கொயர் என்ன கொடுத்தோம் பி ஸ்கொயர். ரைட்டா? சரி, இப்போ என்ன வச்சு எக்ஸோட வேல்யூ வந்து போச்சா, இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து போச்சு. அதாவது ஈக்குவேஷன் சால்வபிள் ஒய்னா ஒய்யோட வேல்யூ வந்திருக்கு, கணக்கு வந்து ஒய்யோட வேல்யூ வந்து கொண்டு வந்துடணும். ஒய் சால்வ் பண்ணால் ஒய் ஈக்குவல் டு அப்படின்ற பொருளில் கொண்டு வந்துடணும். இதெல்லாம் ஒரு குழு ஷார்ட்கட் போடு, குழப்பம் இல்லாமல் போகிறதுக்கு. சால்வ் பை எக்ஸ்னால் எக்ஸ் சிக்கல்னு கொண்டு வந்துடணும். இப்போ என்ன பண்ணலாம், ஈஸியாக டிஃபரன்ஷியல் வித் ரெஸ்பெக்ட் டு அது ஒய் போட்டிங்கன்னா டூ இன்ட்டு ஒய்யை வந்து எக்ஸை ஒய்யை பொறுத்து, எக்ஸ் வந்து ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியல் பண்ணுறோம்,
அப்புறம் dx பை dy வேறு எதுவும் கிடையாது. ஓகேவா? இது வந்து நம்ம பண்ணுறது போல் ஒய்யை பற்றி டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம். இது என்னது இவைவி மெத்தட் ப்ராடக்ட் ரூல். இவைவி மெத்தட்னா ஃபஸ்ட்டு டிவைடரில் ரூல் யூஸ் பண்ணுறோம். ஒய் பை பியை என்ன பண்ணுறோம் டிஃபரன்ஷியேட் பண்ணால் இ பை வி தெரியல உங்களுக்கு, இ டிவைடட் பை வி மெத்தடு யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒய்யை பண்ணால் ஒன்றாயிடும் ஒன் பை பி மைனஸ் அடுத்தது பிஏ பண்ணுறோம். அடுத்தது இது பண்ணும்போது நம்ம டிவைட் தான் டிவைட் பண்ணுறோம். கீழே இருந்துச்சுன்னா மைனில் மைனஸ் போட்டுக்கின்னு கீழே போகக்கூடியணும். அதாவது ஒய் பை பி ஸ்கொயர் இன்ட்டு டிபி பை டிஒய். சொல்கிற புரியுதா இல்லையா? ஃபஸ்ட்டு ஒய்யை பொறுத்து பண்ணுறோம். ஒய்யை பொறுத்து பண்ணால் ஒய் என்ன ஆகிடும் ஒன் ஆகிடும் ஒன் பை பி. ஸோ அப்போ இதை பண்ணிட்டோம். அப்புறம் பிஏ பண்ணணும். நம்ம எதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறோமோ அந்த வேலைக்கு இருந்துச்சுன்னா மேலே மைனஸ் போட்டு கீழே போகிற கூட்டிக்கணும். மைனில் மைனஸ் போட்டால் ஒய் பை பி ஸ்கொயர் ஷார்ட் கட் இது. அப்போ பிஏ பண்ணால் டிபி பை டிஒய் ரைட்டா? இல்லை சார் நான் இபிஐ மெத்தட் போடுறேன் சார்னா அதே தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். இதே டைபிள் தான் வரும். இபிஐவி மெத்தட் ஃபார்மில் தெரியும் இல்லையா? டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் இபிஐவி ஈக்குவல் டு பி ஸ்கொயர் விஹெச் இஓ பண்ணோம் மைனஸ் சிஹெச் இஓ பண்ணோம். சார் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி என்ன பண்ணுறீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணுங்கள். ஆன்சர் இது வரதுன்னு பாருங்கள். இல்லைனா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு போட்டு கொடுப்போம். ஆன்சர் ஒய் ஈக்குவல் டு டூ சி எக்ஸ். பார்ப்போம் எத்தனை பேர் போகிறீங்க பார்ப்போம். எல்லாமே நானே போட்டு ப்ரெடிக்ஸ் ஆகுது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வரலனா கண்டிப்பாக நான் போட்டு உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன். இது ஆன்சர் தான் ஒய் ஈக்குவல் டூ சி எக்ஸ் ப்ளஸ் சி கியூப். இதுதான் உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர். இது நெக்ஸ்ட் டே பார்ப்போம்.